Hi buddies. ஸோ இன்றைக்கி ப்ரொடக்டிவாக ஒரு வீடியோ மேக் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் வந்துட்டு இதை நாங்கள் பண்ணியிருக்கோம். அண்ட் என்ன ப்ரொடக்டிவ் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம ரீசெண்டாக உங்களுக்கே தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம ஒரு வயர்லெஸ் மைக் ஒன்று வந்து சர்ப்ரைஸாக நமக்கு வந்தது. அண்ட் ஸோ அதை வந்துட்டு ஒரு அன்பாக்ஸ் பண்ணுற வீடியோ மேக் பண்ணலாம். இது எப்படி உங்களுக்கு ப்ரொடக்டிவாக ஆக போகுது அப்படின்னா, இது ஒரு வயர்லெஸ் மைக் அண்ட் ஒரு ரேட்டுமே பார்த்தீங்கன்னா அப்படின்னா நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் நிறைய யூடியூபர்ஸ் எல்லாமே வந்துட்டு தேடிட்டு இருப்பீங்க என்ன மாதிரி மைக் வாங்கலாம். ஏன் ஈவன் நானுமே அப்படி தான் தேடிட்டு தான் எனக்கு இது ஒரு ஐடியாவாக கிடைச்சிது. ஸோ அந்த ஒரு மைக் தான் வந்துட்டு இப்போ இன்றைக்கி நம்ம ஒரு அன்பாக்சிங்கை பண்ணி உள்ளே எப்படி இருக்குது, அதோட ஃபங்க்ஷன்ஸ் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாம். மைக் நமக்கு வந்திருக்க ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா Grenaro. ஸோ இதை தான் நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம். பண்ணியாச்சு. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா போர்ட்டபுளாக ஒரு பாக்கெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. நம்ம இந்த ஏர்பாட்ஸ்லாம் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒரு பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கிற மாதிரி தான் இருக்குது. 2 மைக் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து 1 to 2 அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு இதில் 2 மைக் இருக்குது அண்ட் ஒரு ரிசீவர். ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு இந்த பாக்ஸ்குள்ளே இருக்குது. ஸோ இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இது இல்லாமல் ஒரு சின்ன பாக்ஸ். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு இந்த கேஜெட்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கான சார்ஜிங் கேபிள், அதுக்கப்புறம் கன்வெர்ட்டர், ஸோ அந்த மாதிரி நிறையா இதுலேயுமே கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஐஃபோனோட சார்ஜிங் போர்ட். ஸோ இது உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்துட்டு நம்ம ஏன்னா இந்த ரிசீவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சி டைப் மொபைல் ஃபோனில் போடுற மாதிரி ரிசீவர் தான் இது. ஸோ இது நம்ம ஐஃபோனில் நம்ம போடணும் அப்படிங்கும்போது நமக்கு இந்த மாதிரி ஒரு அடிஷ்னல் கன்வெர்ட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி நீங்கள் ஐஃபோன்லேயுமே இந்த ரிசீவரை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம டைப் சி பின் மொபைல் கேட்டகரிஸ் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக இதை வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு ஐஃபோன் அப்படிங்கிறதுனால நம்ம ஒரு கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணி பண்ணுறோம், நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி. ஸோ இந்த கன்வெர்ட்டரை வந்து ஃபஸ்ட்டு இதில் ப்ளக்இன் பண்ணிக்கோங்க. தென் அதுக்கப்புறம் இந்த ரிசீவரை நீங்கள் மாட்டிக்கோங்க. ஸோ ஒன்ஸ் நம்ம ரிசீவரை மாட்டிட்டோம் அப்படின்னா அதோட சிக்னல் வந்துட்டு உங்களுக்கு இங்கே தெரியுதா? ஸோ இந்த ரெட் லைட் தான் வந்துட்டு நம்ம ரிசீவரை மாட்டிட்டோம் அப்படிங்கிற ஒரு சிக்னல். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு இந்த ரிசீவரை மாட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம மைக்கை ஆன் பண்ணணும். ஸோ மைக்குக்கு இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பட்டனை நீங்கள் அமுத்தும் போது ஓகே இங்கே க்ரீன் லைட் தெரியுதுங்களா? ஸோ இப்போ மைக் வந்துட்டு ஆன் ஆகிடுச்சுங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரிசீவர் வந்து ஃபோனில் கனெக்ட் ஆகிருக்கும் போது நம்மளோட ஃபோனில் பேட்ரி இல்லை அப்படின்னா கூட நீங்கள் அதை சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த ரிசீவர்லேயே வந்து நமக்கு ஒரு போர்ட் இருக்குது. ஸோ அதில் வந்து அவங்க கொடுத்துருக்க இந்த கேபிளை நீங்கள் கனெக்ட் பண்ணிவிட்டு ஸோ இந்த மாதிரி நீங்கள் சார்ஜ் பண்ணிங்கன்னா கூட, ஸோ வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டே கூட சார்ஜ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இங்கே சார்ஜ் ஆகுது பார்த்தீங்களா? ஆக்சுவலாக யூஸ்வலாக கேஸ்லேயுமே வந்து நமக்கு உள்ள ஒரு சின்ன ஒரு பேட்ரி பேக்கப் மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ரெட் லைட் எரியுது பார்த்தீங்களா? ஸோ உள்ளே ஆல்ரெடி இந்த கேஸில் இருக்கிற இந்த கொஞ்சம் பேட்ரினால இங்கே பவர் சார்ஜ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ நமக்கு பவர் கம்மியாக இருக்கும்போது நீங்கள் வந்துட்டு கேபிள் யூஸ் பண்ணி சார்ஜ் போட்டுக்கலாம். ஸோ சார்ஜ் போடும்போது உங்களுக்கு இங்கே ஒரு லைட் எரியுதா? ஸோ இந்த லைட் தான் வந்து உங்களுக்கு சார்ஜ் ஏறிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு இண்டிகேஷன். 2 ஜாக் எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெக்கார்ட் பண்ணின வீடியோஸை வந்துட்டு நம்ம லைவாகவே வந்துட்டு நம்ம என்ன ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம், கரெக்டாக ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறதுக்காக இந்த ஜாக் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஹெட்ஃபோன் ஜாக்கு. ஸோ இதை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம மைக்கில் வந்துட்டு இதை கனெக்ட் பண்ணிவிட்டு தென் அதுக்கப்புறம் நம்மளோட இந்த ஹெட்ஃபோன் இருக்குது இல்லையா, ஸோ நம்மளோட ஹெட்ஃபோனை வந்துட்டு நீங்கள் இங்கே கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இங்கே இப்படி கனெக்ட் பண்ணிவிட்டு
நம்ம ரெக்கார்ட் ஆகிட்டு இருந்து ஆல்ரெடி ரெக்கார்ட் ஆகி ஃபோனில் சேவ் ஆகிருக்கிற வீடியோஸ் ஏதாச்சும் நம்ம செக் பண்ணணும், கரெக்டாக ரெக்கார்ட் ஆகிருக்கான்னு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் இதை கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். என்னது சர்வீஸ் ரிலேட்டடாக வர இஷ்யூஸ்க்குமே வந்துட்டு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ நமக்கு 1 year வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க அண்ட் யூசர் கைடுமே இருக்குது. ஸோ இப்போது நீங்கள் வாங்குறீங்க, உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது இந்த ப்ராடக்ட் பற்றி அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் இந்த யூசர் மேனுவலில் பார்த்து நீங்கள் அது என்னங்கிறத படிச்சுக்கலாம். ஸோ இந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வயர்லெஸ் மைக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இதில் 2 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து 1 to 1 அண்ட் அனதர் ஒன்று 1 to 2. இப்போ நம்ம ப்ராடக்ட்டில் இப்போ நம்ம வீடியோவில் பார்த்தது வந்து 1 to 2. ஸோ இது வந்து 2 பேர் வந்து இந்த மைக் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணலாம். இதே வந்து எனக்கு ஒரே ஒரு மைக் போதும் அப்படின்னா அது 1 to 1. ஸோ 1 to 1ஓட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1799 அண்ட் 1 to 2ஓட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2799. ஸோ இந்த ஒரு பட்ஜெட்க்கு நல்ல மைக்கு, அதுவும் வயர்லெஸ் மைக்கு அப்படின்னா இது கண்டிப்பாக நான் வந்துட்டு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். தாராளமாக இதை நீங்கள் வாங்கலாம், யூஸ் பண்ணி பாருங்கள், ப்ராடக்ட் நல்லா இருக்கும். அண்ட் தேங்க்யூ கைஸ், அன்டில் தென் இட்ஸ் வினோத், தேங்க்யூ, பை, see you next. மைக்கை டெஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ கேப்சர் பண்ணிருக்கோம். ஜஸ்ட் வீடியோ ஃபாலோ பண்ணி வாங்க. ஸோ நான் மைக் போட்டிருக்கேன். ஸோ இப்போ நம்ம வீடியோ ஆடியோ எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக தான் இது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் மைக் அங்கே நின்று நான் பேச போகிறேன். ஸோ அது எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். ஸோ மைக் நான் இங்கே போட்டிருக்கேன். இந்த ஆடியோ வந்துட்டு நான் கேட்குன்னு நம்புகிறேன் நான். ஸோ இன்றைக்கி ஒரு கோயம்புத்தூர் வெதரே வந்து சூப்பராக இருக்குது. ஒரு சில், அந்தளவுக்கு ஒரு சில் ஸ்பாட்டாக இருக்குது. நீங்களும் கோயம்புத்தூராக இருந்தால் என்ஜாய் பண்ணுங்கள். ஹாய், நம்மளை சுற்றி நிறையா குட்டி பசங்களாம் வேடிக்கை பார்த்து சிரிச்சிட்டு வேறு இருக்காங்க.